அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய தமிழ் வணக்கங்கள். இன்று நாம் காணும் குறள் அதிகாரம் 29 கல்லாமை. குறள் 1. எல்லாமை வேண்டுவான் என்பான் எனைத்தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சு. பொருள்: மற்றவர்கள் தன்னை இகழக்கூடாது என்று நினைப்பவன் மற்றவர் பொருளை திருடிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வராமல் காக்க வேண்டும். குறள் 2. உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். பொருள்: அடுத்தவர் பொருளை திருடி எடுத்து கொள்ள வேண்டும் என்ற நினைப்பே தீயதாகும். குறள் 3. களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும். பொருள்: திருட்டுத்தனமாக பொருள் சேர்ப்பது செல்வம் வளர்வதைப் போல தோன்றினாலும் திடீரென்று இல்லாமல் போகும். குறள் 4. களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வியா விழுமம் தரும். பொருள்: ஆசைப்பட்டு அடுத்தவரை வஞ்சித்து சேர்த்த பொருள் பயன் தராமல் அழிந்து போய் துன்பமே சேரும். குறள் 5. அருள் கருதி அன்புடையார் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண் இல். பொருள்: அருளையும் அன்பையும் பெரிதாக கருதுவோரிடம் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள அவர் தளர்ந்திடும் நேரம் பார்க்கும் செயலோ எண்ணமோ வரவே வராது. குறள் 6. அளவின் கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர். குறள் 6. திருடுவதில் பேராசை கொண்டு வாழ்பவர்கள் அடக்கமாக சிக்கனமாக வாழ நினைக்க மாட்டார்கள். குறள் 7. களவென்னும் காரேறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். பொருள்: ஒழுக்கமுடன் அளவோடு வாழும் மனவளமை உள்ளவர்களிடம் சிறுமையான திருட்டு எண்ணம் வரவே வராது. குறள் 8. அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கறவு. பொருள்: நீதியும் நேர்மையும் வாழ்வில் கடைபிடிப்போர் உள்ளத்தில் அறமே நிலைத்திருக்கும். திருட்டுத்தனம் உடையவரிடத்தில் வஞ்சனையே மிஞ்சி நிற்கும். குறள் 9. அளவல்ல செய்தாங்கே விவர்கள வல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள்: திருடுவதையே நோக்கமாக கொண்டவர்கள் நல்ல பழக்கமே இல்லாதவர்கள். அளவற்ற செயல்களில் ஈடுபட்டு அதனாலே கெட்டு ஒழிவார்கள். குறள் 10. கல்வார்க்கு தள்ளும் உயர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு. பொருள்: திருட்டு புத்தி உள்ளவர்களுக்கு கடைசியில் தண்டனையாக உணவுக்கே இல்லாமல் திண்டாடும் நிலை வரும். என்ன இடையூறு வந்தாலும் களவு செய்யாமல் மனம் இல்லாதவர்களுக்கு களவு செய்யும் மனம் இல்லாதவர்களுக்கு விண்ணுலக வாழ்வு என்றென்றும் நல்லபடி அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருக்குறள்.